Hi friends, welcome back to Jaya's Flavors and Taste. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா கோல்டு காஃபுக்கு இமிடியேட்டா ரிலீஃப் கிடைக்கிறதுக்கு ஒரு ஹோம் ரெமெடி ட்ரிங்க் தாங்க பார்க்க போறோம். நீங்க இந்த சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க. so that நான் போடுற வீடியோஸ்க்கெல்லாம் அப்டேட்ஸ் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வந்து சேரும். இது வந்து திப்பிலி செடிங்க. இந்த திப்பிலி லீஃப் வந்து நம்ம கோல்டுக்கு ரொம்ப நல்லது, அதே மாதிரி டைஜஷனுக்கும் ரொம்ப நல்லது. இது என் ஃப்ரெண்டு சசி வீட்டு கார்டனில் உள்ள திப்பிலி செடிங்க. இது எனக்கு இங்கே கிடைச்சதுனால இதை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இது உங்களுக்கு கிடைக்கலன்னா பரவாயில்ல, கடையில் ட்ரை திப்பிலின்னு கேட்டால் கொடுப்பாங்க, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது வெத்தலை செடிங்க, இதையுமே நம்ம அதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இந்த ட்ரிங்கை குடிக்கிற டைமில் வந்து நீங்கள் பால் குடிக்க வேண்டாம், ஏன்னா திப்பிலி சேர்க்கறதுனால பால் குடிக்கக்கூடாது. அப்படி நீங்கள் பால் காஃபி டீயில் குடிக்கிறதா இருந்ததுன்னா திப்பிலியை மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு என்னென்ன தேவைங்கிறத இப்போ பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 1 டீஸ்பூன் பெப்பர், 1 டீஸ்பூன் மல்லி, அப்புறம் 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 4 கருப்பட்டி பீஸு, இது ரொம்ப சின்னது தான். அப்புறம் வந்து ஒரு 4-5 புதினா இலை, 3 கற்பூரவல்லி இலை, கொஞ்சம் துளசி இலை. இது 2 வெத்தலை காணிக்கிறேன், பட் 1 வெத்தலை போதும் இதுக்கு. அப்புறம் இது திப்பிலி இலை, இதில் நமக்கு 1 போதும். இதுதாங்க அந்த திப்பிலியோட சீடு. நம்ம திப்பிலி சீடு கிடைச்சாலும் போதும், இந்த இலை இருந்தாலும் இலையை போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ட்ரை ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். இதை நம்ம நிறைய குவான்டிட்டி இருந்ததுன்னா மிக்சியில் போட்டுக்கலாம். மிக்சியில் போடும்போது அந்த சுக்கை மட்டும் கொஞ்சம் நல்லா தட்டிட்டு போட்டு பவுட்ரு பண்ணிக்கோங்க. நான் இப்போ இதில் தான் கிரைண்ட் பண்ணிக்கிறேன், ஏன்னா கொஞ்சம் குவான்டிட்டினால் கிரைண்ட் பண்ணி பவுட்ரு பண்ணிவிட்டு அதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்படி கோஸாக பவுட்ரு பண்ணாலே போதும். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு 500 ml தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி கொதிச்ச உடனே நம்ம அந்த கருப்பட்டி போட்டுக்கலாம். இது வந்து ஸ்வீட் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்பில் போட்டுக்கோங்க. நார்மலாக மழை சீசனுக்கு நம்ம வந்து இந்த சுக்கு மல்லி காஃபின்னு சொல்லி ஒன்றுமே போடாமல் வெறுமனே அதை மட்டும் போட்டு குடித்தாலுமே தொண்டைக்கு நல்ல இதமாக தான் இருக்கும். இது பெரியவங்களுக்கு போட்டு கொடுக்குறீங்கன்னா இந்த நான் சொன்ன மெஷர்மெண்ட்டுக்கு போடுங்க. சின்ன பிள்ளைங்களுக்குனா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணிவிடுங்க. இப்போ வந்து திப்பிலி இலையை பிச்சு போட்டுருங்க. அப்புறம் 3 கற்பூரவல்லி இலையையும் பிச்சு போட்டுருங்க. 2 பிச்சு போட்டால் போதும். அப்புறம் இந்த வெத்தலையும் 2-3 பிச்சு போட்டுருங்க. அப்புறம் கொஞ்சம் துளசியும் போட்டுடலாம். மஞ்சள் பொடி, அப்புறம் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம்ல அதில் ஒரு பாதி எடுத்து போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு ஒரு பாதி ஆறது வரைக்கும் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம். ட்ரிங்க் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்கள் வந்து சூடாகவே குடிச்சிருங்க. ஒரு 2-3 டேஸ் தொடர்ந்தாப்பில் குடிச்சிங்கன்னா நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக தான் இந்த பதிவு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.